வணக்கம். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அன்பாக்சிங் ஒன்று பார்க்க போகிறோம். டிவிஎஸ் கீபோர்டு. இந்த கீபோர்டு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் டைப்பிங் கீபோர்டு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2400 ரூபா. லோக்கலில் தான் வாங்கினேன். இதில் வந்து கீ ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 50 மில்லியன் கீ ஸ்ட்ரோக்கு. இது வந்து ஓகே. இதை வந்து பிரிச்சிடலாம். ஒன் இயர் வேரண்டி உண்டு இதுக்கு வந்து. ஓகே, இதுதான் கீபோர்டு. பிரிச்சாச்சு. 1 இயர் வேரண்டின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. பின்னாடி பாருங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்றும் இருக்குது. இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, 2 இருக்குது. நல்லா சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதை விட அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.